மாணவிகளே, இப்போ நம்ம பயிற்சி 1.5ல் மூன்றாவது கணக்கு நாம் இப்போ பார்க்க போகிறோம். மூன்றாவது கணக்கில் A x such that x belongs to z minus 2 less than x less than or equal to 4. கணம் B x such that x belongs to w x less than or equal to 5 மற்றும் C -4 -1 0 2 3 4. இப்போ இந்த கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா A intersection B union C equal to A intersection B union A intersection C என்பதை சரிபார்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த கண அமைப்பு முறையில் இருக்கிற இந்த A கணத்தையும் B கணத்தையும் விரித்து எழுதணும். முதல் வீடியோவில் அதை சரி பார்த்துடலாம். சரியா? அதை மட்டும் விரித்து எழுதுறதை பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம அந்த கணக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்கம்மா. இப்போ ஃபஸ்ட்டு இங்கே A என்ன கொடுத்துருக்கு? x belongs to z minus 2 less than x less than or equal to 4. நல்லா ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அடிக்கோடு இட்டால் ஆட்டைக்கு சேர்த்துக்கணும். இங்கே அடிக்கோடு இல்லை, அப்போ -2 விட்டுறணும். z என்பது என்னன்னா குறைமுழு மிகைமுழு 0 சேர்ந்தது. அப்போ -2க்கு அடுத்தது என்ன? -1 0 1 2 3 4. அதாவது எண் கதிரில் நமக்கு தெரியுமா, 0 இருக்கும், -1 -2 -3ன்னு போகும், இங்கிட்டு 1 2 3ன்னு போகும். இப்போ -2க்கும் 4க்கு இடையில் இருக்க நம்பர் இது மட்டும் வரும். -2 ஆட்டைக்கு சேர்க்கக்கூடாது. இதே மாதிரி கவனிங்கம்மா. அடுத்தது x பிலாங்ஸ் டு w. wனா 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? 0 1 2 3ன்னு ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும். இப்போது லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு 5 அப்படின்னா 5 ஆட்டைக்கு சேர்த்துக்கணும். இப்போ எதை ஆரம்பிக்கணும்? 0 1 2 3 4 5. இப்போ A கணம் B கணம் C கணத்தை நாம் விரித்து எழுதிட்டோம். அதுக்கப்புறம் கொடுத்துருக்க கணக்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.